ஸோ ஹே ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நான் பார்த்தீங்கன்னா உங்கள் சஞ்சீவ். ஸோ ஆஃப்டர் அ லாங் டைம் நம்ம சொல்லிகிட்டே இருந்தால் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி ரைடு இஸ் ஹியர். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி ரைடுக்கு தாங்க கிளம்பிட்டோம். ஸோ இந்த ரைடு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி நம்மளோட Z900 தான். எனக்கு ஒரு சின்ன கன்சர்ன் மைலேஜ் மட்டும் தான், மிச்சப்படி எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பிளான் நான் 3 இயர்ஸ்க்கு முன்னாடி போகும்போது பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி தான். கன்னியாகுமரிக்கு பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் 3 o'clock கிளம்பியிருந்தேன். இப்போ நான் ஏர்லி மார்னிங் 3லேருந்து 5:30 வரைக்கும் ஃபுல்லாக மழை. ஸோ இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா டைம் 5:50. ஸோ இப்போ தான் கிளம்பியிருக்கோம். ஸோ இங்கேனா இந்த சோலோ ரைட் கிடையாது. நானும் நம்ம ஃப்ரெண்ட் ஆதில் அவரும் பார்த்தீங்கன்னா 2 பேர் தான் சேர்ந்து போகிறோம் கன்னியாகுமரிக்கு. ஸோ ப்ராபப்ளி இப்போ 6னா அரௌண்ட் 1 o'clock மாதிரி கன்னியாகுமரி போவோம்னு சொல்லுது. ஆக்சுவலி எங்கள் வீட்டிலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 450 kilometers, 7 hours 15 minutes கிட்ட காட்டுது. ஸோ இது ஒரு பெரிய ரைட். ஆக்சுவலி பிரேக் பார்த்தீங்கன்னா 200 மேலே தான் வச்சுருக்கோம். ஸோ அது இல்லாமல் நம்ம இதுக்கு வருவோம். நம்ம சேனலுக்கு புதுசாக தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ட்ராவலேட்டட் அப்புறம் பைக் மாடிஃபிகேஷன் வீடியோஸ்லாம் போடுவோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க அப்படியே போவோம். ஆக்சுவலி கன்னியாகுமரி சொல்லிகிட்டே இருந்தேன். அட்லாஸ்ட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்ல மறந்துட்டேன். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரைனாக்ஸோட ஜாக்கெட் ஒன்று வாங்கியிருக்கேன். ஈவோ நினைக்கிறேன், சம்திங் லைக் அந்த டூரிங் ஜாக்கெட். ஏன்னா பைக்குக்கு லைட்டாக மேட்ச் ஆகலை, பட் ஓகே ஹிமாலயனுக்கு பக்காவாக மேட்ச் ஆகும். எல்லாமே ரீசெட் பண்ணியிருக்கீங்க. இப்போ வீட்டிலன்னு கிளம்பி பார்த்தீங்கன்னா 2.5 kilometers தான் வந்திருக்கேன். ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 12.8 km/liter. இப்படி இருந்தால் ப்ராபப்ளி பெட்ரோல் மட்டும் 10,000 ரூபாய் கிடைக்கணும்னு நினைக்கிறேன் கன்னியாகுமரி போயிட்டு வரணும்னா. லெட்ஸ் சி. நான் காந்திபுரம் போயிட்டு நம்ம ஆதில் ப்ரோவை பார்த்துட்டு அங்கேயே உங்களுக்கு vlog கண்டினியூ பண்ணுறாங்க. ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6:20 ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் 437 kilometers. கரெக்டாக 1 மணிக்கு போவோன்ருக்கு கன்னியாகுமரிக்கு. 1:10. ஸோ இதுதான் நம்ம நண்பர் ஆதில். ஸோ நம்ம இந்த ரைடு கன்னியாகுமரியில் வர எல்லாம் வ்ளாக் பண்ணிகிட்ருக்கேனே. அதுதான் அண்ணே கோப்ரோட வ்ளாக் பண்ணிகிட்ருக்கேனே. சரி கிளம்புவோமா? சரி வாங்க ஆரம்பிங்க. மங்களகரமாக ஃபஸ்ட் ஆரம்பிங்க. ஆக்சுவலி இப்போ நான் ஓட்டிகிட்டு வந்ததுக்கு 70 kilometersக்கு மைலேஜ் 20 km/liter. ஏர்லி மார்னிங் ரைட் ஹிட்ஸ் டிஃப்ரெண்ட். ஏன்னா அப்படியே நேராக பாருங்களேன் சன்ரைஸ். பட் ஏர்லி மார்னிங் ரைட்ஸ் ஹிட் டிஃப்ரெண்ட். ஏன்னா இப்போ தான் காந்திபுரத்தில் 2 kilometer தான் வந்திருக்கோம். அது வேறு மேட்ரு. அது கூட சன்ரைஸ் ஆயிடுச்சு. போன டைமில் நான் ஏர்லி மார்னிங் 3 o'clock கிளம்பும் போது எங்கே அதுக்கிட்ட தான் த டெக்ஸாஸ் நோட் சன்ரைஸ். அப்படியே போக வ்ளாக் பண்ணுறேன். என்ன வ்ளாக் பண்ணணுன்னே தெரில. விவேகானந்தா ராக் மெமோரியலும் திருவள்ளுவர் சிலைக்கு உள்ளே போய் பார்க்கலான்னா தண்ணி ஏதோ உள்வாங்குதுன்னு சொல்லிட்டு இருந்தேன் என்னோட கன்னியாகுமரி ஃப்ரெண்டு. ஸோ விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வியூ மட்டும் பார்த்துட்டு நேராக ரூமுக்கு போய் திங்ஸில் வச்சு சாப்பிட்டுட்டு நான் சொன்னல சோட்டா வில்லா பீச்சும் இதில் தான் பிளான். சன்செட் பார்க்குறது தான் பிளான். ஃபஸ்ட்டு டே 2ல் தான் இந்த உலக்கை அருவி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாத்தூர் தண்ணி தொட்டி போகலாம். அதுக்கப்புறம் இன்னும் 2-3 இடம்லாம் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அங்கெல்லாம் போயிட்டு பேச்சிப்பாறை டேமெல்லாம் பிளானில் இருக்குது. பார்ப்போம். அங்கெல்லாம் போயிட்டு கன்னியாகுமரியில் ஒரு நாள் ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா தென்காசி போகிறோம். த பியூட்டிஃபுல் பிளேஸ் தென்காசி. எனக்கு போகணுன்னு ரொம்ப நாள் பக்கெட் லிஸ்ட் இருக்குது. ஸோ தென்காசி கவர் பண்ணிவிட்டு திருநெல்வேலியில் அல்வா வாங்குகிறோம். ஐ மீன் தென்காசி போகிற நைட் ஒரு ஃபஸ்ட் டே கன்னியாகுமரியில் ஸ்டேவா. அடுத்த நாள் கன்னியாகுமரியில் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு தென்காசி போகும்போது திருநெல்வேலி அல்வா வாங்கிட்டு தென்காசி போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு டேம் ஒன்று ஃபேமஸான டேம் இருக்குது. அந்த டேமை கவர் பண்ணிவிட்டு அப்புறம் தென்காசியில் ஸ்டே. அங்கே தென்காசியில் ஸ்டே பண்ணிட்டு அடுத்த கொஞ்சம் அங்கே இருக்கிற வியூலாம் பார்த்துட்டு ஸோ பேக் டு கோயம்புத்தூர். ஆக்சுவலி 2 days பிளான். இப்போ போயிட்டுருக்கோம்ல. ஸோ இன்றைக்கி போய் நைட் ஸ்டே கன்னியாகுமரியில், அடுத்த நாள் தென்காசியில், அடுத்த நாள் வீட்டில் ஸ்டே தான் பிளான். அதில் ப்ரோ பின்னாடி காணவே காணும். நான் ஆக்சுவலி ஒரு 100-110 தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். பட் ஹைவே ப்ளஸ் நினச்சி பாருங்களேன். ஹைவே என்ன சூப்பர் பைக் இட்ஸ் அ ப்ளஸ். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இது தெரியுதா? ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா மலிவு விலை க்ரூஸ் கண்ட்ரோல். உங்களுக்கு என்ன ஏன் எப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது ஏன்னா ஜஸ்ட் இப்போ ஒரு சென்ட்ரல் லைன் வந்துடும். இது ஆக்சுவலி பண்ணக்கூடாது, 1-handed பண்ணலாம். இப்போது ஒரு 90ல் போகிறேன்னு வைங்களேன். 90ல் போயிட்டு த்ராட்டில் லாக் பண்ணிட்டீங்கன்னா இங்கே பாருங்கள் 95லேயே தான் இருக்கும் பாருங்கள். 95, 90. இது இப்போ இறக்கவங்கலாம் லைட்டாக ஸ்பீட் ஆயிடுது. மிச்சப்படி எந்த இதில் லாக் பண்ணுறீங்களோ அதே இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா த்ராட்டில் இருந்தால் நீங்கள் ஹேண்ட் எடுத்துக்கலாம், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு கை எடுக்கலாம். அடுத்து நான் பாலிமர் யூஸில் வருவேன், அதனால் இன்னொரு கை எடுக்கலை.
சிங்கம் படத்தில் வர ஸ்பாட்டு மாதிரி இருக்கு. சிங்கம் 1ல் இந்த ஸ்பாட் வருமோ, இந்த இடமா அது வேறு இடமா, ஆனால் இதே மாதிரி தான் இருக்கும். பிரகாஷ்ராஜ் அவர் கூட ஒரு கல்லில் உட்காந்துட்டு இது பேசிகிட்டு இருப்பார்ல, இந்த இடம் தானா கரெக்டாக தெரியல, பட் ஆனால் இதே மாதிரி தான் இருக்கும். இது ஆக்சுவலி திருநெல்வேலி கிட்ட இருக்கு. ப்ரோ டனல் கிட்டியா? எவன் வண்டியில நம்பர் பிளேட் இல்லையே. நீங்கள் இந்த ஊர் தானே ப்ரோ? இல்லை ஓகே ஓகே ப்ரோ. ப்ரோ இங்கே கன்னியாகுமரி தான் ப்ரோ. நான் கோயம்புத்தூர்ல வரேன் ப்ரோ. பெட்ரோல் கொஞ்சம் டைட்டு தான் ப்ரோ. இப்போவே போட்டிருப்பேன் நினைக்கிறேன், 2.7 கிட்ட போட்டிருக்கேன் இப்போவே. பெட்ரோல் மட்டும் தான் பிரச்சனை, மிச்சப்படி பெருசாக எதுவும் இருக்காது. அப்புறம் ஆனில் தான் ப்ரோ இருக்குது, ஆனில் தான் இருக்குது. ஆஃப் பண்ணிடுங்க லைட்டாக மட்டும். லேட் ஆச்சு ப்ரோ, அது ஒன்று தான். சரி ப்ரோ பார்ப்போம். சரி ப்ரோ, சரி ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ, மெதுவாக தான். யா இன்னும் பார்த்தீங்கன்னா 7.4 கிலோமீட்டர்ஸ் அப்படியே கிளம்புவோம். ரைட்ரா லாக்கு. லாஸ்ட் டைம் இது இல்லை, இப்போ இருக்குது, சந்தோஷம். இல்லை காட்டுறது தான். இப்போவே அங்கே போலீஸ்கார் இருக்க பாருங்கள், அவர் கரெக்டாக இங்கே வந்து பைக்கு நிப்பாட்டிங்கன்னா கண்ணா 2 வண்டி அப்படியே ஸ்டேஷனுக்கு விட. யார் கேட்டு உள்ளே எடுத்துகிட்டு வந்து 2 வண்டியா? கடல் உள்வாங்குது அப்படி நாங்கள் விடுவாங்களோ என்னன்னு தெரில. வண்டி எங்கே அங்கே நிப்பாட்டிடுவோம். நான் தான் இங்கே நடந்து வந்துட்டுருக்கேன், மனசெல்லாம் வண்டிக்கிட்டே தான் இருக்குது, வெறும் உடம்பு தான் நான் நடந்து வந்துட்டுருக்கு. சரி வாங்க, கீழே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அதனால் அந்த வண்டி பக்கத்தில் இந்த வண்டி வசதியை தான் பார்ப்பானுங்கிற மாதிரி. அவனை சொன்ன மாதிரி ரெனோவேட் பண்ணிட்டு இருக்கானுங்க பாருங்க. ஸோ இங்கேருந்து கிளம்பியாச்சு. வண்டி உள்ளே எடுத்துகிட்டு போக முடியல, அது ஒன்று தான் டிசப்பாயின்மெண்ட். மிச்சப்படி ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரூம்லேருந்து கிளம்பியாச்சு. இங்கே ரூம் ஆச்சு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ரூம் பார்த்தீங்கன்னா பக்கா சூப்பர் நீட்டாக இருந்துச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வித் ஏசி தான், 2 பேருக்கு பார்த்தீங்கன்னா 1500. ஸோ ரீசனபிளாக தான் இருந்துச்சு. ஆக்சுவலி இங்கேன்னு ஒரு வியூ இருக்குது, டே வெளியில் போய் வியூ பார்த்தோம்னா ஃபுல்லாக அந்த பக்கம் பாருங்களேன், இந்த பக்கம் ஃபுல்லாக கடல், இந்த பக்கம் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்லலாம் வெண்மில், லாஸ்ட்டில் வெண்மில், இந்த இங்கே ஃபுல்லாமே வியூ. இப்படி அந்த ஆப்போசிட் சைடு தான் பயங்கரம். ஆக்சுவலி இது இல்லாமல் நம்ம ஆக்சுவலி பைக் ஆக்சுவலி நான் பார்த்தீங்கன்னா Z900 கொண்டு வந்திருக்கேன்.
வண்டியை பார்த்தீங்கன்னா இங்கேனே தெரியுது நம்மளுக்கு. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பைக் கீழே பார்க் பண்ணிடுறோம். ஸோ வண்டி தான் முக்கியம். பார்த்தீங்கன்னா கடல் தான் வியூ தான். இப்போ இங்கேன்னு அது பார்த்தீங்கன்னா சோட்டா வில்லா நினைக்கிற பீச். ஸோ அந்த பீச்சுக்கு போயிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நேராக சன்செட் பார்த்துட்டு நைட்டு அந்த ராக் மெமோரியலும் திருவள்ளுவர் சிலைக்கு லைட் போட்டிருப்பாங்க. அந்த லைட் சன்செட் லைட்டை பார்த்துட்டு ரூமுக்கு வந்துட்டு டே 1 அதோடு முடிஞ்சிச்சு. டே 2 ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நிறைய பிளான்ஸ் இருக்குது, அதெல்லாம் சொல்கிறேன் ஒன்றா போவோம். இதில் சொன்ன மாதிரி இந்த பீச் ரோடு இதோடு முடிஞ்சிச்சு. ஜஸ்ட் ஃபோட்டோ கிட்ட மட்டும் எடுத்துகிட்டு கிளம்பிக்கலாம். இதோட ரோடு முடிஞ்சு. छोटा विल्ला बीच கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணல மட்டும் எனக்கு தெரியுதாண்ணா. ஒரு நல்ல ஸ்பாட். நேராக சன்செட் ஆகுது. ஆனால் மிஸ்ட்டு ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சன்செட் பாயிண்டில் கிளம்பிச்சு. ஆக்சுவலி சன்செட் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சன்செட் தெரியல. அதுதான் சேட் ட்ரூத். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மிஸ்ட்டுங்கிறனால தெரியல எங்களுக்கு. லைட்டாக தான் தெரிஞ்சிச்சு, சன்செட் பெருசாக தெரில. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் நைட் வியூ பார்த்தீங்கன்னா இப்போ போனாலே தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா இருட்டிருச்சு. இப்போவே டைம் பார்த்தீங்கன்னா 7 o'clock. ஸோ அங்கே வியூ தெரியுது. ஸோ இதோட நம்ம வீடியோ முடிச்சுப்போம். நம்ம சேனலுக்கு புதுசாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ட்ராவல் அப்புறம் பைக் மாடிஃபிகேஷன் வீடியோஸ் எல்லாம் போடுவோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ தொடர்ந்து வீடியோஸில் வரும். கன்னியாகுமரி எனக்கு தெரிஞ்சு பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3, பார்ட் 4 அந்த மாதிரி போடுவேன். ஸோ டே 2 பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஸோ ஹோப் ஃபார் த பெஸ்ட். ஸோ டூவில் வரும்போது பார்த்து சேஃப் ஹெல்மெட் போட்டு விட்டுங்க. தேங்க்யூ, பாய்.